Hey, let's smile. Ready? Okay. Wow. Yamma. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவங்க என்ன கேம் விளையாடுறாங்கன்னு. நான் சொல்லவே தேவையில்ல. விளையாடிட்டு இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எடுப்பில் என்னென்னவோ காமிக்கிறாளேன்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு சாட்டர்டே மார்னிங் vlogங்க. அதனால் உட்காந்து ஆக்சுவலி மேடை ரொம்ப மோசமாக இருந்தது. இந்த வீக் ஃபுல்லாக நான் க்ளீனே பண்ணல. யூஸ்வலாக 2 days ஒன்ஸ் நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த வீக் ஃபுல்லாக க்ளீன் பண்ணல. அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்தது. ஸோ அதுதான் உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு என்னென்னன்றதை நான் சொல்லிடுறேன். மேடையை க்ளீன் பண்ணுறேன், பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் மசால் வடைக்கு ஊற வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி ஈவினிங் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸோட பீச் போகிறோம். ஸோ எல்லோரும் ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. ஒருத்தங்க டீ போட்டு கொண்டு வராங்க, ஒருத்தங்க சப்பாத்தி கிரேவி, 2 பேர் கிரேவி கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து சுண்டல் கொண்டு வராங்க. ஸோ நான் என்ன எடுத்துகிட்டு வர போகிறேன்னா, மசால் வடை எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ டின்னர் ஆஸ் வெல் அஸ் ஸ்நாக் அப்படின்ற மாதிரி தான் எங்களுடைய பிளான் இன்றைக்கி. நல்லா ஃபஸ்ட்டு விளையாடும் போதே கொஞ்சம் ஸ்நாக் எல்லாம் டாப் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். இதுதான் எங்களுடைய ஃபுல் டே பிளான். அவ்வளோதான். அடுப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா 7 o'clock ஆகுது. சாட்டர்டே மார்னிங் 7 o'clock. ஆமாம். ஸோ நம்ம இப்போ இட்லி வார்த்துடலாம் வாங்க. ஆலிவ் ஆயில், நேற்று நைட்டு தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா பொங்கிடுச்சு சூப்பராக. சம்மர்னால் பிரச்சனை இல்லை, சூப்பராக பொங்கிடும். வின்டர்னா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாவு மேலே இருக்கிறது வந்து பிங்க் சால்ட். கரெக்டாக காலங்காத்தில் நான் எவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்கிறோமோ இல்லை எவ்வளோ லேட்டாக எழுந்துக்கிறோம், நம்ம கூடயே எழுந்துக்கிறாங்க பையனுங்க. சீக்கிரம் எழுந்து வேலையை முடிக்கலாம் அப்படின்னா முடிய மாட்டேங்குது. இப்போ நல்லா இட்லி மாவு வாசனை வருது. இட்லி மாவு வாசனை தான் வரும். கலனிக்கிறீங்க நல்ல வாசனை வருது. கிறிஷ்குட்டி, உனக்கு இட்லி ரொம்ப பிடிக்கும் இல்லை பட்டே? அது என்னன்னு தெரியல, யாருக்குமே இட்லி பிடிக்க மாட்டேங்குது. அது சும்மா சொல்கிறது. எப்படி இருந்தாலும் அவனுக்கு நான் தான் ஊட்டணும். அது என்னன்னு தெரிலங்க, யாருக்குமே நிஜமாக ஏன் இட்லி அவ்வளோவா பிடிக்கலன்னு தெரில. ஆனால் அதான் ரொம்ப நல்ல ஃபுட்டு. அதனால தான் யாருக்கும் பிடிக்கல. எனக்கும் அவ்வளோவெல்லாம் பிடிக்காது. ஆனால் என்ன பண்ணுறது? யூ லைக் இட்லி அனிக்குட்டி? சரி பட்டுமா, அப்போ நீனே சாப்பிட்ற. இதோ வடை போட்டுட்ருக்கேங்க. இது வரைக்கும் 15 வடை போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, கடலைப்பருப்பு, இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், பச்சை மிளகா, அவ்வளோதான். கடலைப்பருப்பு மட்டும் அரைக்கும் போது ஒன்றும் அதிகமாக அரைச்சிக்கணும். ஃபுல்லாக அரைச்சிட்டோன்னா என்ன சொல்கிறது, கிறிஸ்பியாகவும் இருக்காது. அதனால் இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கொஞ்சம் அரையாமல் இருக்குது, சூடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்றும் அதிகமாக அரைச்சிட்டோன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ தான் வந்துட்டு அடுப்பு க்ளீன் பண்ணேன். எண்ணெய் கடாய் வச்சாலே டர்ட்டி ஆகிடுது. சப்பாத்தி எண்ணெய் கடாய் இதெல்லாம் வச்சாலே. இந்த கடாய் ஞாபகம் இருக்கா? நம்ம ஆப்பத்துக்கு வாங்கின கடாய். சரி, அது வெறும் ஆப்பம்னா ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத மாதிரி இருக்கு. சரி, அதனால தான் வடை போட்டுருக்கேன் அதில். அவ்வளோதாங்க. நாங்கள் இப்போ பீச்சுக்கு வந்திருக்கோம். இது என்ன பீச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்டி ஹூக் பீச் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஆக்சுவலி இந்த மாதிரி மிஸ்டாகவே இருக்காதுங்க, ரொம்ப கிளியராக இருக்கும்.
ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மிஸ்டியாக இருக்குது. நாங்கள் யூஸ்வலாக இதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு பீச் இருக்கும், நாங்கள் அதுக்கு தான் போவோம். இந்த சைடு நாங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் வரோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நிறைய பேர் கயாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. ஸோ பீச் லைக் லிட்ரலி இது ஓஷன் தான், ஆனால் நிறைய பேர் கயாக்கிங்லாம் போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சைட் மவுண்டன்ஸ், ஆனால் எங்களால் பார்க்க முடியல மிஸ்ட் இருந்ததுனால. நல்ல கூட்டங்க. ஸோ நம்ம இந்த ஸ்பாட்டை பிக் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பாட்டில் உட்காந்து நம்ம கடையை விரிக்க வேண்டியது தான். அவங்க பேக்கில் எதனா ஹேண்ட் பேக்கில் போட்டுருங்க. சமைக்க தெரியும். ஏய் நான் தான் கண்டுபிடிச்சேன். ஏய் இது எப்பவும் செத்து போச்சியா? இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. நாகராஜ் நமக்காக வேட்டை. Is it alive? No baby. செத்து போச்சுடா. குழம்பு வைக்கிறோம். ஏய் ஏய் ஏய். ஆடா டேய். செத்து போச்சுடா. செத்து போச்சு. சொல்றேன். ஏன்டா அவன வேற ஏய் கிரேஷ். ஏய் ரொம்ப உள்ள போக வேணாம்னு சொல்லுப்பா, இது கடல்ல. மாத்துல அலசிக்கிட்டு இருக்காங்க. எருமாடு குளிப்பாட்டுற மாதிரி என்ன பண்ணிருக்க? அவனை சொல்லடி. எருமாடு குளிப்பாட்டுற மாதிரி இது பண்ணிருக்கியே. எரும மாடா? மாமி பார்க்குறேன், பண்ணு பண்ணு. யூஸ்வலாக வந்துட்டு நல்ல வெயில் அடிக்குங்க சம்மரில், நாங்கள் போன கரெக்டாக இந்த டைமில். ஆனால் எங்களுக்குன்னு பார்த்து அன்றைக்கி வந்து நல்ல மிஸ்ட் வந்துருச்சு. நல்ல காலம் ரொம்ப வந்து குளிரில் கரெக்டான இருந்தது டெம்பரேச்சர். இல்லைனா அவ்வளோ தூரம் கிளம்பி போயிட்டு, ஏன்னா நம்ம வீட்டில் இருந்து அங்கே போகிறதுக்கு கரெக்டாக 1 hour 15 minutes நினைக்கிறேன். ஸோ நம்ம நொந்துருப்போம். கரெக்டாக இருந்தது. வா யப்பா சில்லுன்னு இருக்கு. Yeah. Have a good luck. Have a good life, actually. If we don't have பசங்களை கவர் பண்ணிட்டு இருந்தேன். அதிர்ஷ் உள்ள போக வேணாம், பசங்களோடய எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் பயமா இருக்குது கடல். you were so freaked about the crab. நம்ம ஊரில் எப்படிங்க பண்ணுவோம், மெரினா பீச் இல்லை பெசன்ட் நகர் பீச் போனால் காலில் தண்ணி நினைப்போம், மண்ணில் குழந்தைங்கள்லாம் விளையாடுவாங்க. அதே தான் இங்கேயோ பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கண்டிப்பாக ஃபோட்டோஸ் எடுத்துப்போம். ஸோ அதுக்கு தான் நான் அண்ணியை பிடிச்சி தூக்கி ஃபோட்டோஸ் வச்சேன். ஆனால் அன்றைக்கி வந்து தண்ணிக்குள்ளே போகிறதுனாலே அழுதுகிட்டே வெளில வந்துட்டு இருந்தான். எல்லாம் பளிச்சுனா எல்லாம் ஸ்மைல் ரெடி ஓகே. இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இப்போ கூட சுத்தமாக ஆழமே இல்லை, இடுப்பு வரைக்கும் தான் வருது. இல்லை அங்கே கரையில் நின்றுருக்காங்க. அத்திரே சூப்பர்ரா, இவ்வளோ தூரம் வந்துட்டா நீ. Hello. And I'm in the water of the ocean. So, right now we're இவ்வளோ தூரம் doing வச்சு அங்கேருந்து இட்ஸ் ஆல்மோஸ்ட் லைக் half a mile. half a mile and we walked all the way from there to here. So, it's very deep and we don't know what's going on. ஃபர்ஸ்ட் அங்கே ரீச் ஆகணும். ஓகே யார் ஃபர்ஸ்ட் ரீச் ஆறாங்களோ அவங்க தான். ஓகே ஓடுறா ரன் பண்ணாலே உங்கள் அப்பா பிடிச்சிருந்தாங்க. அதுக்கு மேலே போகாத, இங்கே வாடா. அதுக்கு மேலே அங்கே ஷார்க் இருக்கு. ஆமாம், 2 பேரும் ஒன்றா நில்லுங்க. I'll say 1 2 3 and then you guys can race. ஏய் நடக்கிறா. ஏன்டா ஓடுற? ஓ இவங்களாம் இங்கே இது விளையாட்டுருக்காங்க, வாலிபால். ட்ரீஸ் எதியா? இல்ல மவுண்டன்ஸா தெரியலையே. மவுண்டன்ஸ் மாதிரி தான்டா இருக்கு.
அது வீடியோ வராது, எடிட்டிங்ல தூக்கிடுவாங்க. ஓ பக்கத்துல இருக்கீங்க, அவர் பக்கத்துல தூக்க மாட்டாங்க. ஓச்சு போ. ஒரு பந்து கையில பிடிக்கல. ஏம்மா உங்க சைடே போட்டுங்க. தலையெல்லாம் பாரு, ஃபுல் மண்ணு. தெரியுது, கண்டிப்பா இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணணும். இல்ல நான் கவனிக்கல ஆக்சுவலி. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவங்க என்ன கேம் விளையாடுறாங்கன்னு, நான் சொல்லவே தேவையில்ல. எஸ், அவங்க கபடி தாங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவர் நல்லா பிடிச்சி அமுக்குங்க. அமுக்குங்க ஃபுல்லா நல்லா பிடிச்சி பிடிங்க. சதீஷ் இப்ப இறங்கி போயிட்டு இருக்காரு. இது சுண்டல் ஆக்சுவலி உதயா பண்ணாங்க. அவங்க வந்துட்டு உதயாவுடைய கசின்ஸ். ஹாய். பிஸி விளையாடுறதுல. கிறிஷ் வந்துட்டு இவங்க நேமும் கிறிஷ் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பசியில் சாப்பிட்டுட்டு இருக்கான். எனக்கு குரல் வருமானு தெரியல. இங்கே பின்னாடி வீடியோ காலிங் பண்ண. ஆமாம், தேங்க்யூ. ஓ தேங்க்யூ. நான் ஆறிடுச்சா, நான் பயந்துட்டே வந்தேன். ஆமாம், காமிங்க. டீ, சுண்டல், வடை. எங்க பொண்ணுல இந்த காம்பினேஷன் நமக்கு கரெக்டா வேண்டிய போகும். ஏய் இது என்ன சட்னி? கார சட்னி. ஓ ஓகே. நான் அது கவனிக்கவே இல்ல. இவன் சொன்னான்ல அப்படியே வந்து அதிகம் நான் எவ்வளவு பணம் தெரியல. எங்க உங்க டாக்டர் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி கொட்டி போய் பார்க்கறேன். ஒரு ஐட்டம் நம்ம எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து சொன்னீங்க. ஐயோ நீ பண்ண கிச்சடி என்னடா மும்மரமா நோண்டிட்டு இருக்க? யா ஹனி மட்டும் இங்கே வந்து தனியாக உட்காந்து ஏதோ மண்ணை நோண்டிட்டு இருக்கான். ஏய் நாட் ஆன் மீ. அவங்க அப்பா மேல போட சொன்னா ஏன் மேல போட வருது? ஏய் வாணா. ஏய் ஐ செட் நோ. கோப்ரோல இருக்கு. ஏய் நோ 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 டாடி நோ. நான் நாட் ஆன் மீ. இங்க பார். நான் டாடி மேல போட சொன்னேன். அப்பா மேல போய் போடு. ஓகே போ. மாம்ஸ். ஐயோ மண்ணை கவி விட்டது.
போட அனிமா, இன்னும் கொஞ்சம் அள்ளி போட அனிமா, மேலே போய் போட அனிமா, போட அனிமா, கோ அனிமா, போ. Do it, Ani. ஏன் நீங்க அந்த சைடு போடாதீங்க, அங்க போகாதீங்க, இந்த சைடு வாங்க. இல்ல அங்க சாப்பிடுங்க. இது மிஸ்ட் ஃபுல்லா கவர் ஆயிடுச்சு. நானும் உதயாவும் தண்ணிக்குள்ள இறங்கல, காலை நனைக்க போறோம். ரொம்ப நல்லா இருக்கு. மிஸ்ட் வந்துருச்சு. ஸோ எங்களால் வந்து இதுக்கு மேலே இருக்க முடியல. லைக் லிட்ரலி மழை தூர்ற மாதிரி டிசில் ஆகாது. சூப்பராக இருக்கானா இந்த பீச் வந்து சாண்டி ஹூக் பீச் ஆக்சுவலி. ஓகே, அவ்வளோதான், எல்லாம் பேக்கப் ஆயாச்சு. ஆமாம், டின்னர். தண்ணி மேலே வந்துடுச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து போயிட்டு டின்னர் சாப்பிட போகிறோம். நோ கேம்ப் சைட். We are not going to the camp. We are going home. கயாக்கிங் இங்கே ரெண்டல் போல இருக்குப்பா. நெக்ஸ்ட் டைம் நல்லா அழகாக இதெல்லாம் கூட எடுக்கலாம். அப்படியே ஸ்லைட் பண்ணி வாங்கடா. அங்கேருந்து ஏறி அந்த சைடு ஸ்லைட் பண்ணி வாடா. போதும், அப்படியே இறங்கி வாங்கடா. ஸ்லைட் பண்ணி 1 2 3 கோ. பை அனி. சீக்கிரம் ஸ்லைட் பண்ணி வாடா. என்னடா இவங்க ஓவர் பில்டப் கொடுக்குறான். இதுதான் குளிக்கிற ஷவர் ஏரியா. ஸோ நம்ம இப்போ எல்லோரும் வந்து ஷவர் அடிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். போயிட்டு ஒரு ஷவர் அடிச்சுட்டு டின்னர் எதாவது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ரோட்டி கிரேவி அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக எல்லோரும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஸோ நம்ம மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கிரேவி மீனாட்சி கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வாசுகி அவங்க வந்து குருமா கொண்டு வந்திருந்தாங்க. தயிர் சாதம் வந்து உதயா கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரோட்டி, ஆக்சுவலி டீயும் லாவண்யா கொண்டு வந்திருந்தாங்க. ரோட்டியும் கடையில் போயிட்டு அந்த அப்னா பஜார் அதுலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கசின் ஒருத்தங்க சன்னா கொண்டு வந்திருந்தாங்க. ஆன்ட்டி தான் பண்ணாங்க இவங்க பொட்டேட்டோ கிரேவி. நம்ம போனது வந்து கொஞ்சம் லேக் மாதிரி காம் வாட்டர்ஸ் இருந்து, இந்த சைடு வந்து ப்ராப்பர் ஃபுல் பீச் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து அட்லாண்டிக் ஓஷன் எதிர்க்கே தான் இருக்குது. நம்ம போனதுக்கு எதிர்க்கே இந்த பீச் இருக்குது. இங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஏதோ ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல வந்து ராக்ஸ் நிறைய ஃபார்மேஷன் இருக்குது. இங்கே ஒரு பீச் இருக்குது. இந்த பீச் செம்மையாக இருக்குது. ஆனால் ஃபுல்லாக ஒரே பாறாங்கல்லாம் இருக்குது. சதீஷ் என்னென்ன சாப்பிட்றீங்க? ரோட்டி, சன்னா மசாலா, குருமா, உருளைக்கிழங்கு, அப்புறம் சுண்டல் இருந்தது சாப்பிட்டேன். ஓகே. வடை ஆட் பண்ணான்னு இந்த கிரிட் சீன் தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். உங்களுக்கே தெரியும் பசங்க எல்லோரும் எவ்வளோ டயர்டாக இருப்பாங்கன்னு. மோஸ்ட்லி கார்லேயே தூங்கிடுவாங்க, ஏன்னா அந்தளவுக்கு டயர்டாக இருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நோட்டிஃபிகேஷன் பெல் கண்டிப்பாக அனுப்புங்க. ஏன்னா நான் வந்துட்டு இப்போ கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் மாற்றி லைக் லிட்ரலி அதே டைமால் என்னால் போட முடியல. ஸோ பட் வீக்லி கண்டிப்பாக 3 வீடியோஸ் இருக்குது. ஆனால் என்னால் ஒரே டைமிங் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ தட் நான் எப்போ போட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நீங்கள் உடனே பார்க்கலாம். அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.